முட்டியில் சத்தம் வந்துச்சுன்னா இதை பற்றி நீங்கள் பயப்படுறதுக்கு அவசியமே கிடையாது. இது சாதாரண சொடக்கு தான். இந்த சத்தமே என்னன்னா லிகமெண்ட் வந்து எலும்புக்கு மேலே ஸ்லிப்பாக தான் அந்த சத்தமே, அதான் சொடக்குன்னு சொல்கிறோம். ஸோ வலி இல்லாத வரைக்கும் தொந்தரவு கிடையாது. வலி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் போய் டாக்டரை காமிச்சு ஏன் இந்த வலி வருது, ஏன் இந்த சொடக்கு வருதுங்கிறத நீங்கள் செக் பண்ணணும். இன்னொன்று கிரேட்டிங் சத்தம், கடகரகரன்னு கேட்கும். இது வந்து தேய்மானத்தினால வருது. இதுக்கு வந்து கண்டிப்பாக அட்டென்ஷன் தேவை. இது வந்து மூட்டு தேய்மானம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சத்தம் கேட்கும். இது வந்துச்சுன்னா உங்கள் முட்டி தேய்துன்னு அர்த்தம். இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக டாக்டர் போய் பார்க்கணும்.